வீடு 50 லட்சம் வாங்கினா அது 50 லட்சம் கட்டுற மாதிரி போயிருக்குல்ல. ஒரு கோடி வந்துருக்குல்ல. அது வட்டி தான் அதிகமா போடுவாங்க. இது கொரோனாக்கு முன்னாடி கட்டிட்டாங்க. இது எதுக்கு அப்படியே உங்களுக்கு லோன் வாங்கி வீடு கட்டுறாங்க? ஒரு கோடி கட்டிட்டா அது எதுக்கு வாங்கினா நம்ம இருக்கிறது ஆடணும். நீங்க இருக்கீங்களே ஒரு கோடிக்கு வாங்கி ஒரு 2 பிள்ளை தானே இருக்கு. என்னன்னு 95 லட்சம் 96 லட்சத்துக்கு கட்டிட்டோம். எவ்வளவுதான் ஒரு பொம்பளை கொடுப்பா? அப்படி நம்ப மாட்டேன். எங்க அப்பா அப்படி கதையை எடுப்பாங்க. அவங்க அவ்வளோ பேசும். ஆனா எல்லாரும் அப்படி கிடையாதுன்னு மாட்டிக்கிறது. அப்படியே செஞ்சேன் இருக்கிறதுல லோனுன்னு வாங்கிட்டாவே கெட்ட முடியாட்ட வரத்தான் செய்வான். இங்க யாருக்கும் இல்லை, உலகத்துக்கே அப்படித்தான்.